Hello friends, how are you? I hope you all are fine. So let's get into the video. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இதான் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலோட ஃபர்ஸ்ட் வீடியோ அண்ட் நம்ம ஃபர்ஸ்ட் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் சில்லி டாபிக் தான், அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். டாபிக் வந்து சூயிங்கம். ஸோ உங்களுக்கு நிறையா பேருக்கு வந்து ஒரு சின்ன ஃப்ரஸ்ட்ரேஷனாக இருக்கும், என்ன இது சூயிங்கம்ங்கிறதுலாம் ஒரு டாப்பிக்காக அப்படின்னு. ஈவன் நம்ம நிறைய பேர் வந்து இதை பற்றி ஒரு 2 மினிட்ஸ்க்கு மேலே யோசிச்சிருக்க கூட மாட்டோம். ஸோ நேற்று வந்து நான் வந்து லஞ்சுக்கு அப்புறம் ஒரு 3:30 கிட்ட வந்து சூயிங்கம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து பக்கத்து வீட்டில் இருக்க பாட்டி வந்து, என்னப்பா சூயிங்கம்லாம் சாப்பிடாதப்பா, அது வந்து உடம்புக்கு ரொம்ப கெடுதல் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து ஒரே கன்ஃபியூஷனாக இருந்துச்சு, என்ன டாக்டர் சயின்டிஸ்ட் எல்லாம் குட் ஃபார் ஹெல்த் அப்படின்றாங்க, இந்த பாட்டி மட்டும் இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு. ஸோ அப்புறம் நான் வந்து நெட்டில் போய் ப்ரௌஸ் பண்ணி பார்த்தேன் அண்ட் ரிசல்ட்ஸ் வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. அதனால தான் உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படின்ற ஒரு சின்ன மோட்டிவில் வந்து இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இந்த நம்ம வந்து ஒரு சின்ன டெஸ்ட் பண்ணிடலாம், இது சூயிங்கம் வந்து நம்ம ஹெல்த்துக்கு அட்வான்டேஜா இல்லை டிஸ்அட்வான்டேஜாங்கிறது. ஸோ மொதல் டெஸ்ட் வந்து அட்வான்டேஜஸ் ஆர் டிஸ்அட்வான்டேஜஸ். முதல்ல சூயிங்கமுக்கு வந்து நிறைய அட்வான்டேஜஸும் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்குது. அதில் வந்து 7 மெயின் அட்வான்டேஜஸ் அண்ட் 5 மெயின் டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது. அந்த 7 அட்வான்டேஜஸ் வந்து சூயிங்கம் வந்து நம்மளை வந்து ஸ்லிம் ஆக்குது, நம்ம ஜாஸ் அதாவது அந்த தசைகள், வாயில் இருக்க தசைகளை வந்து ஹெல்த்தி ஆக்குது, நம்ம மெமரியை வந்து இம்ப்ரூவ் பண்ணுது, நம்மளோட ட்ரௌசினஸை வந்து அதுக்கு எதிராக ஃபைட் பண்ணுது. அதாவது நம்மளை ஓவராக தூக்கம் வர வைக்காமல் நம்மளை ஆக்டிவாக வச்சுருக்கு. அடுத்து வந்து நம்ம ஹார்ட் பர்ன், அதாவது நம்ம ஹார்ட் ரிஸ்க், ஹார்ட் அட்டாக், அந்த மாதிரி நம்ம ஹார்ட் சம்மந்தப்பட்டான டிசீஸை வந்து குறைக்குது. டிப்ரெஷனை வந்து குறைக்குது, அதாவது நம்ம மூடை வந்து ஜாலி மூடு காக்குது, நம்மளை சேட் மூடில் வந்து ஹாப்பி மூட் ஆக்குது. அடுத்து வந்து நௌசியா அப்படிங்கிற ஒரு டிசீஸை வந்து போக்குது. அந்த நௌசியாங்கிறது டிசீஸ் இல்லை, இட்ஸ் அ கைண்ட் ஆஃப் வாமிட்டிங் சென்சேஷன், அதாவது கொமட்டல் அப்படின்வாங்களா, அதுதான். ஸோ டிஸ்அட்வான்டேஜஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹெட்டேக், லெசன் எனர்ஜி, நம்ம வந்து பபிள்கம் சாப்பிட நம்ம எனர்ஜி வந்து ரொம்ப ஓவரால் லூஸ் ஆகும். அடுத்து டூத் வந்து பயங்கரமாக டீகே ஆயிரும். அண்ட் ஸ்டொமக் ப்ராப்ளம்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து நிறையா இருக்கும், அல்சர்ஸ், சம் கைண்ட் ஆஃப் ஸ்டொமக் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அண்ட் பபிள்கம் வந்து ஃபுல்லாக சுகரில் சோக் பண்ணதுனால நம்ம உடம்புல வந்து சுகர் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ரவுண்டில் வந்து அட்வான்டேஜஸ் நிறையா இருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்து டாக்டர்ஸும் சயின்டிஸ்ட்டும் தான் ஜெயிச்சிருக்காங்க. அண்ட் செகண்ட் ரவுண்டு வந்து நம்ம வந்து மெயின் இன்க்ரீடியன்ட் வச்சு ரவுண்ட் பண்ணியிருக்கோம். அதாவது பபிள்கம்மில் வந்து மெயின் இன்க்ரீடியன்ட் வந்து கம் பேஸ் அப்படிங்கிறது தான் மெயின் இன்க்ரீடியன்ட். அண்ட் அந்த இன்க்ரீடியன்ட் வந்து எதை வச்சு பண்ணுறாங்க அப்படின்னா பிளாஸ்டிக் ஆர் ரெசின்ஸ். பிளாஸ்டிக்னால் நம்மளுக்கு தெரியும், ரெசின்ஸுங்கிறது இந்த மரம் வெளியேற அந்த கெமிக்கல், சம் கைண்ட் ஆஃப் கெமிக்கல்ஸ் ரிலீஸ் பை த ட்ரீஸ் அண்ட் சம் பிளான்ட்ஸ் ஃபார் their transportation or translution. இந்த ரெசின்ஸ் அண்ட் பிளாஸ்டிக் வந்து நம்ம உடம்புக்கு கண்டிப்பாக கெடுதல் தான். ஸோ ஹென்ஸ் இட்ஸ் பேட் ஃபார் ஹெல்த். அண்ட் இந்த ரவுண்டில் வந்து நம்ம பார்ட்டிஸ் தான் ஜெயிச்சிருக்காங்க. அண்ட் தேர்ட் ரவுண்ட் வந்து நம்ம பாடிக்கு சூயிங்கம் வந்து நம்ம பாடிக்கு என்ன இம்பேக்ட் எடுக்குது, குட் இம்பேக்ட் ஆகுதா இல்லை பேட் இம்பேக்ட் ஆகுதா அப்படிங்கிறது. சூயிங்கம் சாப்பிடும்போது வந்து நம்ம உடம்புல வந்து மெர்க்குரி அப்படிங்கிற கெமிக்கல் வந்து ரிலீஸ் ஆகுது. கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரிஞ்சிருக்கும் மெர்க்குரி. அண்ட் நம்ம தெர்மோமீட்டர்ஸில் கூட மெர்க்குரி இருக்குது. மெர்க்குரி இஸ் ஆப்வியஸ்லி பாய்சன் டு அவர் ஹெல்த். அண்ட் அந்த மெர்க்குரி வந்து நம்ம பாடியில் இருக்க நம்ம ஃபங்க்ஷன்ஸை வந்து பயங்கரமாக ஸ்லோ பண்ணிடும். அண்ட் ஹீட்டை வந்து பயங்கரமாக டிடெக்ட் பண்ணும் மெர்க்குரி. அதனால தான் அது தெர்மோமீட்டர்ஸில் கூட வச்சுருக்காங்க. ஸோ மெர்க்குரி வந்து ஆப்வியஸாக நம்ம பாடியில் ஹீட்டை இன்க்ரீஸ் பண்ணிடும். ஸோ அண்ட் இந்த பபிள்கம் வந்து இந்த சூயிங்கம் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு டூத் வந்து பயங்கரமாக டீகே ஆகும். ஸோ இந்த சின்ன குழந்தைகளுக்குலாம் சின்ன வயசுலேயே பல் வலிக்கும், பல்வலி எவ்வளோ பெருசாக இருக்கும் நம்மளுக்கே தெரியும். அண்ட் சுகர் பேஷண்ட்ஸ் நிறைய பேர் இந்த பபிள்கம் சாப்பிட்றாங்க. ஸோ அவங்களால சுகருமே இன்க்ரீஸ் ஆகுது. சுகர் இல்லாதவங்களுமே இந்த பபிள்கம் சாப்பிட்டு அவங்களுக்கு சுகர் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ ஹென்ஸ் பபிள்கம் வந்து தேர்ட் டெஸ்ட்லேயுமே பேட் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. பட் அட்வான்டேஜஸ் இருந்தால் அதுக்கு டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்கும். அந்த மாதிரி டிஸ்அட்வான்டேஜ் பார்த்தோம்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. இந்த மொத்தமாக பார்த்தோம்னா பபிள்கம் வந்து பேட் ஃபார் அவர் ஹெல்த். பட் இப்போ ரீசெண்டாக கண்டக்ட் பண்ண டெஸ்ட்டில் வந்து 85% ஆஃப் டாக்டர்ஸ் அண்ட் சயின்டிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, பபிள்கம் வந்து சாப்பிட்றது தப்பு இல்லை, பட் வீக்லி ஒன்ஸ் வீக்லி ட்வைஸ் சாப்பிட்டுக்கலாம். அப்படி சாப்பிட்டோம்னா நம்மளோட மெமரி இம்ப்ரூவ் பண்ணும், நம்மளை ஆக்டிவாக வச்சுருக்கோம், நம்மளுக்கு ஹார்ட் டிசீஸ் எதுவுமே வராது, அண்ட் டிப்ரெஷன்லேருந்து நம்மளை ஈஸியாக நம்ம வெளியே வந்துடலாம், அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எவ்ரி திங் ஹேஸ் எ நெகட்டிவ் அண்ட் அன் ஆப்போசிட் இம்பேக்ட். ஸோ ஆஸ் நியூட்டன் செட், நம்மளுக்கு ஏதாவது ஒரு ரியாக்ஷன் அப்படின்னு இருந்தால் அதுக்கு ஆப்போசிட் ரியாக்ஷன் டெஃபினெட்லி இருக்கும். ஸோ பபிள்கம் சாப்பிட்லாம், தப்பு இல்லை, பட் வீக்லி ஒன்ஸ் ஆர் வீக்லி ட்வைஸ் நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஸோ என்ன தான் இருந்தாலும் நம்ம பார்ட்டிஸ் தான் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இதுலேருந்து என்ன புரியுதுன்னா, என்ன தான் நம்ம படித்தாலும் நம்மளுக்கு கிடைக்கிற எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது மோர் தேன் அவர் ஸ்டடீஸ். ஸோ ஹென்ஸ் பபிள்கம் இஸ் ஆல்வேஸ் பேட்.
நாட் ஆல்வேஸ் பேட் பட் சம்டைம்ஸ் பேட். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. ஸோ இனி நீங்கள் பபுள் கம் சூ பண்ணுவீங்களா? ஸோ ஜெசிகா வியூ அப்படிங்கிற இந்த பபுள் கம் வந்து, ஸோ இந்த கம்பெனி வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பபுள் கம் வந்து வேர்ஸ்ட் ஹேபிட், அதை விட்டுருங்க அப்படின்ட்டுருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க. ஸோ இது வந்து நான் வந்து கொஞ்சம் எஃபோர்ட் எடுத்து போட்ட வீடியோ, அங்கங்கே சர்ச் பண்ணாமல் கரெக்டான வெப்சைட்டில் போய் சர்ச் பண்ணது. அண்ட் மறந்துடாமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. பை. தேங்க்யூ.